நீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ சோ மச் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம 11வது அத்தியாயம் பார்க்க போறோம். நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் 10வது அத்தியாயம். அதோட பெயர் யாராவது சொல்றீங்களா? கொஞ்சம் மெதுவா, ரொம்ப மெதுவா கேக்குது. லோவா கேக்குதுங்களா? ரொம்ப ஸ்லோவா கேக்குது. கொஞ்சம் நேத்துலாம் நல்லா கிளியரா கேட்டது, இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவா கேக்குது. காதுலயே விழ ஒரு மாட்டேங்குது. நிமிஷம் நான் வேற எதோட கனெக்ட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே மேம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம. இப்ப தெளிவா கேக்குதா பாருங்க மாதாஜி. பேண்ட் வித் அதிகமா இருக்கு. இப்ப கேக்குதுங்களா? கேக்குது மேம். விபூதி யோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கதை திறந்தே வச்சிருப்பா அப்படி ஒரு 5 மினிட்ஸ். ஓகே. வேற திருப்பி எதனா கம்மியா இருந்ததுன்னா சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் விபூதி யோகம். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அறியப்படாதவர், அது மட்டுமல்லாமல் அவர் அனைவருக்கும் ஆதாரமானவர் அப்படின்றத நம்ம பார்த்தோம். தூய பக்தி மட்டுமே வந்து பகவத்கீதையோட சாராம்சம் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்காங்க. பகவான் கிருஷ்ணரே எல்லா இடத்தோட வியாபித்திருக்கார். அவரே வந்து எல்லா தெய்வங்களுக்கும் ஆதி மூலம் அப்படின்றத வந்து அர்ஜுனன் வந்து அக்னாலேஜ் பண்றார் நேத்து. அது மட்டுமல்லாம பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய விபூதிகளை விவரிக்கின்றார். என்னெல்லாம் சொல்லியிருக்கார் அவர்? ஆஹ் 11 ஆதித்யாஸ்களில் அவர் விஷ்ணுவாக இருக்கின்றார். ருத்ரர்களில் 12 ஆதித்யாஸ்ல அவர் விஷ்ணுவாக இருக்கின்றார். 11 ருத்ரர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானாக இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் சூரியன், சந்திரன் எதெல்லாம் வந்து மோஸ்ட் சிக்னிபிகண்டா இருக்கோ, உலகத்தில் எதெல்லாம் அழகானதாக இருக்கின்றதோ அது எல்லாமே வந்து என்னிடமிருந்து வந்த ஒரு துகள் அப்படின்றத வந்து ஆஹ் புரிந்து கொள்ள அர்ஜுனா அப்படின்றத அவர் சொன்னார் நேத்து இல்லையா? சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் நீங்க இதெல்லாம் இருக்கீங்க அப்படின்னாக்கா, எனக்கு உங்களை பார்க்கக்கூடிய அந்த தகுதி இருந்தால் உங்களுடைய அந்த ரூபத்தை எனக்கு காட்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறார். அதற்கு பகவான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் விஸ்வரூபத்தை வந்து காட்ட போறார். ஸோ மாதாஜி பிரபுஜி இப்ப கேக்குதுங்களா? கிளியரா இருக்குங்களா? கேக்குது மேம். கேக்குதுங்க மாதாஜி, கேக்குது. ஓகே. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அர்ஜுனர் வந்து தனது அந்த விஸ்வரூப வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கூறுகின்றார். உங்களுடைய நீங்க இப்ப இதுலலாம் இருக்கேன்னு சொல்றீங்க இல்லையா? அத நான் பார்க்கக்கூடிய தகுதி எனக்கு இருந்தால், கிருஷ்ணா எனக்கு அத காட்டுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து விண்ணப்பிக்கின்றார். பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கின்றார். அந்த விஸ்வரூப தரிசனத்த பத்தி முதல்ல வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன் குடுக்கிறார் கிருஷ்ணர். அதற்கப்புறம் அர்ஜுனன் கிட்ட சொல்றார். இத பார்க்கிறதுக்கு தெய்வீக கண்கள் வேண்டும். சோ அந்த பார்வையை நான் உனக்கு கொடுக்கின்றேன்னு சொல்லிட்டு, அர்ஜுனனுக்கு வந்து அந்த விஸ்வரூப தரிசனத்த காட்டுறார். சோ அந்த விஸ்வரூப தரிசனத்த வந்து அர்ஜுனன் வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அவரு ரொம்ப வியப்புல ஆழ்ந்து போகின்றார். அத பார்க்க பார்க்க அவருக்கு மிகவும் பயமாக இருக்கின்றது. பகவான் சொல்லியிருக்கார், நான் தான் காலம். இறந்தது, நடப்பது, நடக்கப் போவது எல்லாமே எனக்கு தெரியும். நம்ம 2 பேருமே ஒரே இதுல பயணித்திருந்தாலும், ஒவ்வொரு யுகத்தில் வந்திருந்தாலும், ஆனா உனக்கு எதுவும் ஞாபகம் இல்ல. அவர் வந்து 4வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். பகவத்கீதைய வந்து நீங்க சூரிய தேவனுக்கு குடுத்தேன்னு சொன்னீங்களே, நம்ம 2 பேரும் ஒரே இதுல இருக்கும்போது, சமகாலத்தவராக இருக்கும்போது, நீங்க எப்படி அவருக்கு வந்து அத குடுத்திருப்பீங்கன்னு அர்ஜுனன் கேட்டாரு. அப்ப கிருஷ்ணர் என்ன சொன்னார்? எல்லா யுகத்திலயும் நம்ம 2 பேரும் வரோம். ஆனா உனக்கு எல்லாமே மறந்து போகின்றது. ஆனா நான் அத ஞாபகம் வச்சிருக்கேன். தட் இஸ் ஹவ் ஹி இஸ் டிஃபரெண்ட் ஃப்ரம் அ அந்த மனிதர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதை கண்கூடாக அர்ஜுனன் பார்க்கிறார். காலம் நடக்கப் போறது என்ன எல்லாமே வந்து கிருஷ்ணருக்கு தெரியும். அவர் என்ன சொன்னார்? இந்த மகாபாரத போர்ல நீ என்னுடைய கருவியாக மட்டும் செயல்படு அர்ஜுனா அப்படின்னு சொன்னார். சோ அந்த மகாபாரத போர்க்களத்துல இருக்கவங்க எல்லாருமே பகவானுடைய அந்த வாய்க்குள்ள போறதெல்லாம் வந்து அர்ஜுனன் பார்க்கிறார். அப்பதான் அவருக்கு புரியுது. ஓ! இப்படித்தான் அவர் காலம் அ இத அதாவது வரப்போகின்றது என்ன? அதில் நானே காலமாக இருக்கின்றேன்னு சொன்னாரே, அதை இப்படித்தான் புரிந்து கொள்வதான்றத பார்க்கிறார். அத பார்த்து அவருக்கு வந்து ரொம்ப பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அர்ஜுனனுக்கு. ஏன்னா, அந்த அந்த ரூபங்கள் எல்லாம் எல்லாத்துலயும் நான் இருக்கேன்னு சொல்லும்போது, அ அசுரர்கள்ல இருந்து, தேவர்கள்ல இருந்து எல்லாமே அவருடைய அ வியா அந்த வியாபித்திருக்கிறத பார்த்த உடனே பயம் வந்துருச்சு. இப்படிப்பட்டவர வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்? அ அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா, போர்க்களத்துல வந்து அ கிருஷ்ணருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ரைட், லெஃப்ட்லாம் சொல்ல முடியாது. அதனால அவரு முதுகுல வந்து பார்த்தீங்கன்னா, தன்னுடைய காலால டைரக்ஷன் குடுப்பாரு. ஸோ, அ இப்படி இவ்ளோ பெரிய அ பகவான நான் வந்து
எவ்வளவு ஒரு தாழ்மையா நினைச்சுட்டேன்னு சொல்லிட்டு பயம் வந்து ஜபங்கள், பிரார்த்தனைகள் பண்றார். அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் கிட்ட வந்து கேட்கிறார். நான் ஏதாவது தவறாக செய்திருந்தால் கிருஷ்ணா என்ன மன்னிச்சிடுங்க. உங்களுடைய அந்த விஸ்வரூப தரிசனம் என்னால பார்க்க முடியவில்லை. தயவு செஞ்சு உங்களுடைய 4 கை ரூபத்தில், நாராயணன் ரூபத்த எனக்கு காட்டுங்க. நீங்க மீண்டும் என்னுடைய நண்பனான கிருஷ்ணனாக வரணும் அப்டின்னுட்டு அவரு வேண்டுகோள் வைக்கின்றார். சோ இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத ஏகதசோऽத்தியாயः விஸ்வரூப தர்ஷன யோக. ஹரே கிருஷ்ணா. நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. மாதாஜி நீங்க ஒவ்வொருத்தரா வந்து வாசிக்கலாம். ஆனா கடகடன்னு வாசிருங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஆ, अर्जुन उवाच मत् अनुग्रहाय परमं गुह्यम् अध्यात्मा यत्त्वयोक्तं वसस्तेन मोहो अयं वित्तो मम। தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை எனக்கு அன்புடன் வழங்கியுள்ளீர் கிருஷ்ணா. ஏன்னா மிக ராஜவித்யா, ராஜகுஹ்யா, ரகசியமான, உயர்ந்த அதெல்லாத்தையும் எனக்கு சொல்லியிருக்கீங்க. தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் கொஞ்சம் தெளிஞ்சிடுச்சு இல்லையா? என்ன மயக்கமா இருந்துச்சு? காரணமற்ற கருணையை தேவையில்லாத இடத்தில் அவர் வைத்திருந்தார் இல்லையா? அந்த மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்றத அர்ஜுனன் சொல்றார். 2வது, 3வது ஸ்லோகம் மாதாஜி, பிரபுஜி வாசிங்க. भवाभ्ययेल हि पूतानां शिधौ विस्तरशे मया त्वत्तकमलपत्राक्ष महात्म्यम् अभिचाव्ययम् एवम् एतद् यदा तत्त्वम् आत्मानं परमेश्वर दृष्टुम् इच्छामि ते रूपं जश्वर्वं पुरुषोत्तम. தேங்க்யூ மாதாஜி. ஹரகிருஷ்ண மாதாஜி. தாமரக் கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான், தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். உங்ககிட்ட இருந்து இந்த விஷயங்களை கேட்டுட்டு, இப்போ உங்களுடைய அழிவற்ற பெருமைகளை நான் உணர்ந்து கொண்டேன். ஏன்னா, அவருடைய பெருமைகள தான் நேத்து நம்ம பார்த்தோம். விபூதி யோகாவாக. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும், தங்களைப் பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்தி உள்ளீர் என்பதைக் காண நான் விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். நீங்க உங்கள பத்தி எனக்கு நல்லா தெளிவா சொல்லிட்டீங்க. உங்களுடைய பெருமைகள் எனக்கு புரிந்து விட்டது. என்னுடைய மயக்கம் தெளிந்து விட்டது. ஆனாலும் உத்தம புருஷரே, உன்னத உருவே. எவ்வளவு அழகா குளோரிஃபை பண்றாரு பாருங்க அவர். ஆ நமக்கு கூட ஒரு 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 விஷயம் நடக்கணும் அப்படின்னாக்கா, ஆ இதெல்லாம் வந்து சோசியல் கேப்பிட்டல் சொல்லுவாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்கள வந்து புகழ்ந்துட்டோம் அப்படின்னாக்கா, அவங்க லைட் ஆயிடுவாங்க. சோ உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன். இருந்தாலும், நீங்க எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கேன்னு சொல்றீங்க இல்லையா? பிரபஞ்ச தோற்றத்திற்கு உள்ளும், புறமும் நான் தான் இருக்கின்றேன்னு சொல்றீங்களே, அத நான் பார்க்கறதுக்கு விரும்புகின்றேன். எனக்கு வந்து அந்த இத நீங்க குடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நான் அந்த தகுதி இருந்ததுனால் எனக்கு அந்த தெய்வீக தோற்றத்தை அருளுங்கள் அப்படின்னு. 4வது, 5வது ஸ்லோகம் மாதாஜி, பிரபுஜி வாசிங்க. मन्यसे यति तच्छक्यं मया दृष्टम् इति प्रभो योगेश्वर ततो मे त्वं प्रख्यात्मानम् अव्ययम्. श्री भगवान् उवाच पश्य मे पार्थ रूपाणि ततवो सहस्रश्च नानाविधानि दिव्यानि नानावर्णाकृतीनि च. தேங்க்யூ மாதாஜி. என்னால் பார்க்க தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும். புருஷோத்தமரனே, முழுமுதற் கடவுள் கூறினார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, எனதன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. அதுக்கு வந்து ஒரு லிமிட்டும் கிடையாது, ஒரு கவுண்ட்டும் கிடையாது. லட்சக்கணக்கான வடிவில் இருக்கு. டிஃபரெண்டான கலர்ஸ்ல இருக்கு. சோ, அத நான் உனக்கு இப்பொழுது காட்டுகின்றேன். எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. எப்படி அந்த தெய்வீக ஆன்மீகமான கண் கொண்டு அப்படின்னு சொல்றார். 6வது, 9வது ஸ்லோகம் மாதாஜி, பிரபுஜி வாசிங்க. சட்டுன்னு வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. पश्यादित्यान् वसुन् रुद्रान् अश्विनौ मरुदस्तथा
बहून् यत्पृष्टपूर्वाणि पश्याश्चर्याणि भारत सञ्जयुवाच एवम् उक्त्वा ततो रजान् महायोगेश्वरो हरि हर्ष्याम् आस पार्थाय परमं रूपम् ऐश्वरम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார். சஞ்சயன் கூறினான். மன்னா இவ்வாறு கூறிய பின்னர், அவர் தானே எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கார். சஞ்சயன் திருதராஷ்டருக்கு வந்து மகாபாரத போர்க்களத்துல என்ன நடந்ததுன்ற கதையை சொல்றாரு இல்லையா? சோ இந்த இது பகவான் சொல்லி முடிச்ச உடனே அங்க சஞ்சயன் சொல்றார். இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயன் திருதராஷ்டருக்கு சொல்றார். இப்ப அந்த விஸ்வரூப தரிசனத்தை பத்தின டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். எஸ் வாசிங்க மாதாஜி. 10-11 பிரபு வாசிங்க. ஹரே अनेक கிருஷ்ணா. नयनम् अनेकाद्भुत दर्शनम् अनेक दिव्याभरणम् दिव्याने ओत्यतायुधम् दिव्यमाल्याभरणम् दिव्यगन्धानुलेपनम् सर्वाश्चर्यमयं देवम् अनन्तं विश्वतोमुखम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். இப்ப நம்ம நம்ம நம்மளுடைய இந்த கண்ணை வச்சுட்டு கொஞ்ச தூரம் பார்த்தோன்னா ஒரு ஒரு அளவுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அர்ஜுனனால எல்லாமே பார்க்க முடிந்ததாம். ஆஹ் ஒரு ஒரு பவுண்டரியே இல்லாம அது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னாக்கா பகவான் அவருக்கு கொடுத்த அந்த அருள் கருணையின் காரணமாக. அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களை அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தது. நிறைய திவ்யமான ஆயுதங்கள், பற்பல தெய்வீகமான ஆபரணங்கள், திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்தது. அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. ஒரு லிமிட்டே தெரியல. எது ஆகாயம், எது மத்தியில, ஆதி அந்தம் எதுவுமே தெரியல. அர்ஜுனனுக்கு வந்து எல்லாத்தையும் அவரால பார்க்க முடிந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 12-13 ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. நீங்க யாரும் வாசிக்கலன்னா நான் வாசிச்சிருவேன். ஹரே கிருஷ்ணா. दिवि सूर्यसहस्रस्य भवेत् यदि पावसदृशी सदा जयत् वासस्य महात्मनः तत्रैकसदं जगत्कृत्स्नं प्रविभक्तम् अनेकदा अपश्य देवदेवस्य शरीरे पाण्डवस्य तथा. ஹரே கிருஷ்ணா. பிரபு ஸ்லோகம் வாசிக்க ட்ரை பண்றீங்களா? அடுத்தது நீங்க வாசிங்க பிரபு. இல்ல நீங்க பேசுறீங்களான்னு எனக்கு தெரியல. ஸ்லோகம் அடுத்தது நீங்க வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். ஒரு சூரியனோட ரூபத்தையே நம்மளால பார்க்க முடியல இல்லையா? அந்த வெப்பத்தை நம்மளால தாங்க முடியல, வெளிச்சத்தை. ஆனா அங்க பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்துல வந்தா ஒருவேளை அந்த விஸ்வரூப ஜோதிக்கு வந்து சமமாகலாம் அப்படின்னு சொல்றார். அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பகவான் அவருக்கு அருளிய அந்த தெய்வீக கண்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 14 வாசிக்கிறீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. இல்ல நீங்க பேசுறீங்களான்னு எனக்கு தெரியல. வாசிக்கிறதா வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே வாசிங்க மாதாஜி. तदाह सविस्मयाविष्टो हृष्टरोमा धनञ्जयः प्रणमय शिरसा देवं कृताज्ञतिर् अपाशद. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்சரிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். இதை பார்த்த உடனே அவருக்கு வந்து அப்படியே புல்லரிச்சிருச்சு. அதனால என்ன பண்றார்? சிரம் தாழ்த்தி வணங்கியபடி பிரார்த்தனைகளை ஸ்டார்ட் பண்றார் அர்ஜுனன். ஏன்னா அவர் சொன்னது எல்லாத்தையும் வந்து இங்க கண் கூட அர்ஜுனன் பாக்குறாரு இல்லையா? அதனால 15-16 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. पश्यामि देवां तव देवदेहे सर्वां तथा भूतविशेषसङ्घान् ब्रह्मणाम् ईशं कमलासनस्थं ऋषिं च सर्वान् उरकांश्च दिव्यान्
अनेकबाहुतर वक्त्रनेत्रं पश्यामि त्वां सर्वतो अनन्तरूपं नान्तं न मध्य न पुनस्तवासिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप. தேங்க்யூ மாதாஜி. ஹரகிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். எல்லாருமே உங்களுடைய இந்த உடல்ல இருக்கதை நான் பாக்குறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவன், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியோ நடுவோ முடிவையோ காணவில்லை. நான் அவங்கள எங்க ஆரம்பித்து எங்க முடிக்குதுன்னே தெரியல. நீங்க அவ்வளவு தூரம் வியாபித்திருக்கீங்க. எல்லாருமே நான் உங்களுடைய இந்த ரூபத்தில் காண முடிகின்றது அப்படின்றத அர்ஜுனன் சொல்றார். ஓகே, 17, 18 பிளஸ் 20, 21 மாதாஜி வாசிங்க. ஸ்கிரீன் தெரியுதுன்னு நினைக்கிறேன். हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபு. किरीटिनं कथितं चक्रिणं च तेजो राशिं सर्वतो दीप्तिमन्दं पश्यामि त्वां दुर्निरीक्ष्यं समन्तात् दीप्तानलाकर्कीर्तिम् अप्रमेयम् त्वम् अक्षरं परमं वेदितव्यं त्वम् अस्य विश्वस्य परं निधानं त्वम् अव्ययं शाश्वतधर्मगोप्ता सनातनस्त्वं पुरुषो मतो मे 2021 Yes, Mataji. याव आपृथिव्योर् इदम् अन्तरं हि व्याप्तं पवैकेन दिशश्च सर्वा दृष्ट्वात् ऊदं रूपम् उग्रं तवेदं लोकत्रयं प्रव्यथितं महात्मन् ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. प्रसङ्गा विशन्ति केचित् पीडा प्राञ्जलयो गृह्णन्ति स्वस्तीत्युक्त्वा महर्षि सिद्धसङ्गा स्वन्ति त्वां सितुभिः पुष्कलाभिः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. இத உங்களை என்னால புரிந்து கொள்ள முடியல. உங்களைதான் முதல்ல அறிந்து கொள்ள வேண்டும். எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரமும் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமர் ஆகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பி உள்ளது. நீங்க இப்படி எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கீங்க. இததான் பகவான் சொன்னார் இல்லையா? அவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். இப்ப பாத்தீங்கன்னா அத அர்ஜுனனுடைய அத உள்வாங்கி எப்படின்னு அவர் எக்ஸ்பிளைன் பண்றார். தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகரிஷிகளும் சித்தர்களும் அமைதி அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர் அப்படின்றத அர்ஜுனன் சொல்றார். சோ மொத்தத்துல எல்லாரையுமே பகவானுக்குள்ள பாக்குறார் அர்ஜுனர். 23, 24 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண. रूपं भक्ति बहुवक्त्र नेत्रं महाबाहो बहु बाहूत्र पादं बहुतरं बहु अंश्राकरालं दृष्ट्वा लोके प्रवतिस्तास्तथाहं नभ स्पृशं दीप्तम् अनेकवर्णं व्यात्ताननं दीपत् विशालनेत्रं दृष्ट्वा हि त्वां प्रवत्यति तान्तर् आत्मा हृदिं न वित्तामि क्षमं च विष्णु. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் உள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விஷாலமான கண்களுடன் உம்மை நான் காணும்போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது.
எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னா பிரார்த்தனைகளை வைக்கின்றார். 26, 27, 28 மாதாஜி பிரபுஜி வாசிக்கிறீங்களா? அமீச்சத்வாம் வாசிங்க பிரபு வாசிங்க. अमीचत्वां धृतराष्ट्रस्य पुत्रा सर्वेश सहैवावनि बालसङ्घै भीष्मेत्रेणो सूतपुत्रास्तथासौ सहास्मदीयै अभिहोतमुख्यै वक्त्राणि ते परमाणा विशन्ति करालानि भयानकानि केचित् विलग्ना दशनान्तरेषु सन्तृष्यन्ते सूर्यदे उत्तमाङ्गै यथा नदीनां बहवो अम्बुवेका समुद्रम् एवाभिमुखा त्वन्ति तथा तवामि नरलोकवीरा विशन्ति वक्त्रान् यभि विज्वलन्ति. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளேயே விரைந்து நுழைகின்றனர். எப்படி வந்து ஒரு ஆறு கடலை நோக்கி வேகமா போதோ அது போல இவங்க எல்லாம் உங்களோட வாய்க்குள்ளேயே போறாங்க. அவர்களில் சிலர் உமது பற்களுக்கு இடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வதைப் போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர். பகவான் சொல்லியிருக்கார், நான் தான் காலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? காலத்துக்கும் அப்பாற்பட்டவர். அது என்னிலிருந்து தான் உருவாகின்றதுன்னு சொல்லியிருக்காரு. இது ஃபியூச்சர்ல எல்லாமே நடக்க போகின்றது. எல்லாருமே அழிய போகின்றார்கள். அதனால் என்னுடைய கருவியாக மட்டுமே இருந்து நீ போரிடு. நீ இவங்களை கொல்லல. இது ஆல்ரெடி விதிக்கப்பட்டது. அவங்க எல்லாம் மரணிக்க தான் போறாங்க. உன்னுடைய வேலை என்ன? நீ அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். அவ்வளவுதான். அததான் வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ண. 32வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. भगवानुवाच कालो हस्मि प्रवृतो लोकान् समाहर्तुमिह प्रवृत्तः कृते अभित्वां न भविष्यन्ति सर्वे ये अवस्थिता प्रत्यनिकेषु योधाः. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான் உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, அதாவது பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். ஆக்சுவலா கிருஷ்ண அவதாரம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா பூமாதேவியோட அந்த பாரத்தை குறைக்கிறதுக்கு தான். கிருஷ்ணலீலை புக்ல வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதுதான், அப்படிதான் ஸ்டார்ட் ஆகுமே கதையே. பூமாதேவி வந்து பிரம்மதேவர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய அட்டுழியங்கள், அக்கிரமங்கள்லாம் அதிகமாயிடுச்சு. அதர்மம் தலை விரித்து ஆடுகின்றது. என்னால இந்த பாரத்தை தாங்க முடியல. அப்ப அவர் என்ன சொல்வார், பகவான் பசுக்களின் மீது ஒரு அலாதி பிரியம் இல்லையா? அதனால ஒரு பசுவோட ரூபத்தை எடுத்துக்கொண்டு பூமாதேவி கிருஷ்ணர் பாக்குறதுக்காக போறாங்க. அப்ப வந்து அந்த பார்க்கடல்ல வந்து அவங்க வந்து பிரேயர் பண்றாங்க. பிரம்மதேவர் கூட வந்து. அப்ப கிருஷ்ணர் வந்து சொல்றார், கூடிய விரைவில் வந்து பகவான் வந்து அவதாரம் பண்ண போறாங்க. அந்த மானசீகமாக அந்த அசரீரி கேக்குது. அந்த உலகத்துல இருக்க பாரம் எல்லாம் குறையும் அப்படின்ட்டு. அததான் இங்க வந்து கிருஷ்ணன் சொல்றார். காலம் நான் உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். அந்த ஊழிக்காலம் வரும்போது கோலோக விருந்தாவனம் தவிர எல்லாமே பகவானுடைய உடலுக்குள் ஐக்கியமாகி மீண்டும் வந்து பிரகடனம் ஆகுது அப்படின்றத நம்ம பாக்குறோம் இங்க. சோ நீ நீ வந்து உன்னுடைய கடமையான போரிடுதலை செய்யணும் அப்படின்றத வந்து இங்க கிருஷ்ணன் சொல்றாங்க. 33வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. तस्मात् त्वम् उत्तिष्ठ यशो लभस्वः जित्वा शत्रून् पुङ्गशव राज्यं समृद्धः मयैवैते निहता पूर्वम् एव निमित्तमात्रं भव सव्यसाक्षिन्. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனவே எழுந்து போரிட தயாராகு. நான் தான் காலம். இதெல்லாம் ஆல்ரெடி வகுக்கப்பட்டது. நீ வந்து உன்னுடைய போரிடுதலை மட்டும் நீ செய். எனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசனை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக அர்ஜுனா அப்படின்றத கிருஷ்ணர் இங்க சொல்றார். 34, 35 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங் மாதாஜி.
हरे कृष्ण माताजी। द्रोणं च भीष्मं च जयद्रथं च कर्णं तथान्यान् अभिद्योत वीरान् मया हतांसं सहि मा व्याधिष्ठ युध्यस्व जेतासि रणे हबत्नान्। सञ्जय उवाच एतत् श्रुत्वा वचनं केशवस्य कृताग्जलिर्वेपमानः क्रीति नमस्कृत्वा भूय एवाह कृष्णं सगत्कथं पीत प्रणम्य. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். அதனாலதான் அவர் சொல்லியிருக்காரு, என்னது, உன்னுடைய கடமையை எனக்காக செய்யறதா நினைச்சு பண்ண, அதுல உனக்கு பந்தம் இருக்காது, பாவ புண்ணியம் இல்ல அப்படின்னு சொன்னார். அதனால நீ கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக, உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். ஆன்சர் நம்மளுடைய ரிசல்ட்டையும் அவர் சொல்லிட்டார். திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். இதை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு பாத்தீங்கன்னா அங்க கதி கலங்கிடுச்சு. ஆஹா, பகவான் எப்படி அந்த விஸ்வரூபத்தை பார்த்துட்டு எல்லாமே இவரா இருக்காரு, இவரை போய் நான் எப்படியெல்லாம் அவரோட ஒரு உறவினனாகவோ இல்ல நண்பனாகவோ எப்படியெல்லாம் அவர் டீஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிடுவார். 36, 37, 38 மாதாஜி. வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। हरे अर्जुन कृष्ण. उवाच स्थाने ऋषिकेश तव प्रकीर्त्या जगत् प्रक्षुष्यनुच्यते च रक्षांसि पीतानि दिशो स्रवन्ति सर्वे च नमस्यन्ति च सिद्धसङ्का कस्माच्च तेन रमेरन् महात्मन् करीयसीं ब्रह्मणो अप्याति कर्ते अनन्तदेवेश जगन्निवास त्वम् अक्षरं सत् असत् तत् परं जगत् त्वम् आदिदेव पुरुष पुनारस्त्वम् अस्य विश्वस्य परं पितानं वेत्तासि वेद्यं च परं च ताम त्वया ततं विश्वम् अनन्तरूप। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, அவருக்கு பேரு ரிஷிகேஷர், மதுசூதனன், நிறைய பேர் இருக்கு இல்லையா பகவான் விஷ்ணு சகஸ்ரநாமம். சோ புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மில் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றது. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். அதனாலதான் கஜேந்திர மோட்சத்துல பார்த்தோம், ஆதி மூலமேன்னு சொல்லிட்டு கஜேந்திரன் கூப்பிடுறார். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜடத் தோற்றத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர், நீரே ஆதி தேவர், ஆதி புருஷர், மிகவும் பழமையானவர். எத்தனை இடத்துல அவர் மிகவும் பழமையானவர் மீன்ஸ்னா அவர்கிட்ட இருந்துதான் எல்லாமே வந்திருக்கு அப்படின்றத அவருக்கு நம்ம அந்த பகவத்கீதை முழுதும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். சோ படைக்கப்பட்ட உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. நம்ம 3 குணத்துல மாட்டின்னு இருப்போம். ஆனா பகவான் அதற்கெல்லாம் மேற்பட்டு சுத்த சத்துவ குணத்தில் இருக்கின்றார். எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதிலும் தாங்கள் பரவியுள்ளீர் அப்படின்றத இங்க அர்ஜுனன் கிருஷ்ணர் கிட்ட சொல்றார். ஹரே கிருஷ்ண பிரபுஜி மாதாஜி. வாசிங்க 41, 42. உம்மை எனது நண்பனுக்கு எண்ணி இங்க மாதாஜி 41, 40. சகேதி மத்வா பரஸ்பம் யதுத்தம் ஏ கிருஷ்ண ஹே யாதவ ஏ சகேதி அஜானதாம் மகிமானம் தவேதம் மயா பரமார்த்தாத் பிரணயேன வா அபி அஸ்சாவ ஹாஸ்தாஸ்திரமஸ்து கிருதோ அசி விகாரஷயாஹாச நபோஜனேஷு ஏகோ அதாப்ய ச்யுத தத்தமஷம் தத்ஷாமயே வாமஹம பிரேமயேம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கைகளின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும், சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, அதெல்லாம் உங்கள வந்து ஒண்ணும் அ இது பண்ண போறதே கிடையாது. இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் பகவானிடத்துல பிரார்த்தனைகளை செய்து மன்னிப்பு கோருகின்றார். 45வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க மாதாஜி. கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभु। पूर्वं पश्यतु अस्मि दृष्ट्वा पय्येन स प्रवर्त्यति तं मनो मे तत् एव मे दर्शय देवरूपं प्रसीद देवेश जगन्निवास। हरे कृष्ण தேங்க்யூ माताजी। பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. திருப்பி குழப்பத்துக்கு போயிடுவோம் போல இருக்கே கிருஷ்ணான். எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் விஸ்வரூப தரிசனத்தை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுடைய அந்த 4 கை ரூபமான நாராயண ரூபத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றார் கிருஷ்ணரிடத்தில். 46, 48, 49 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. किरीटिनं कतिनं चक्रहस्तम् इच्छामि त्वां द्रष्टुमहं तथैव देवनैव रूपेण चतुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते। 48 வாசிங்க மாதாஜி. நவேத யஜ்ஞாத்ய यज्ञास्य नैर्यतानै न च क्रियाभिर्न तपोभृत्रै एवं रूपस्य अहं लोके दृष्टं तव तन्येन गुरुप्रवीर। मातेव्यता मा च विनूत भावे दृष्ट्वा रूपं घोरमित्रं ममते वेपेदपि प्रीतमना पुनस्त्वं तथैव मे रूपमिदं परपश्य। தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். விஸ்வரூபமே, 1000 கரங்களை உடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகின்றேன். விஸ்வரூபத்தை எனக்கு காட்டிட்டீங்க, ஆனா நான் ஏதாவது தவறு செய்திருந்தா என்ன மன்னித்து விடுங்கள். இப்ப எனக்கு வந்து திருப்பி பயத்துல நான் குழம்பி விடுகின்றேன். தயவு செய்து எனக்கு உங்களுடைய 4 கை ரூபத்தை காட்டுங்கள். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். பகவான் பக்த வச்சனம் இல்லையா? சோ உடனே அவருக்கு என்ன பண்றாரு? அருள் புரிகின்றார். குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. இந்த விஸ்வரூபத்தை ஈவன் தேவர்களுக்கெல்லாம் கூட இது மிகவும் அரிதானது. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாத ஒன்று அப்படின்றத அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணன் சொல்றார். எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பி உள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். பக்தன் வந்து பயப்படுறது வந்து கிருஷ்ணருக்கு பிடிக்கல. என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு 4 கை ரூபமான நாராயண ரூபத்தை காட்டுகின்றார். அதற்கப்புறம் மீண்டும் வந்து அவரை வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு என்னுடைய நண்பனாக நீங்க எப்பவும் இருக்கக்கூடிய அந்த 2 கை ரூபத்தில் கிருஷ்ணா நீங்க மீண்டும் வரணும்னு சொல்லிட்டு அவர் கேட்கின்றார். அது போல கிருஷ்ணரும் அந்த அந்த ரூபத்தை காட்டுகின்றார். 50வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண सञ्जय பிரபு. उवाच इत्यर्जुनं वासुदेवस्य ततोक्त्वा स्वकं रूपं दर्शयम् आसपूय आश्वासयाम् आससबीदम् एनं भूत्वा पुनः सौम्य वपुर्महात्मा। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார் அப்படின்றத வந்து இங்க காட்டுறார்.
51, 52 மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण माताजी। अर्जुन ஹரே उवाच கிருஷ்ண. दृष्ट्वेदं मानुषं रूपं तव सौम्यं जनार्दन அம்மா எடுத்துக்கிட்டேன். इदानीमस्मि संवृत्तं மேலதான் பிடிக்கும். स तेषां प्रकृतिं कथ। श्रीभगवानुवाच ஏய் விஷ்ணு ஹெல்ப் பண்ணு பாப்போம். चतुर्दर्शम् इदं रूपं दृष्टवान् असि जन्मम ते वा अप्यस्य रूपस्य नित्यं दर्शनकाङ्क्षिण। हरे कृष्ण माताजी। தேங்க்யூ பிரபுஜி. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினார், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. இப்படி பார்த்த உடனேதான் அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாந்தி கிடைச்சது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன் அப்படின்றது வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்றார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர் அப்படின்றத வந்து ஆஹ் அது என்ன ரூபத்தை சொல்றாரு? கிருஷ்ண ரூபத்தை சொல்றார். அவங்க பாக்குறதுக்கு ஈவன் தேவர்களும் வந்து பாத்தீங்கன்னா எப்போதும் விருப்பப்படுகின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம இங்க ஹரே கிருஷ்ண. மாதாஜி பிரபுஜி வாசிங்க 24வது ஸ்லோகம். भक्त्या तौ अनन्या शक्य अहम् एव विदो अर्जुन ज्ञातुं द्रष्टुं च तत्त्वेन प्रवेष्टुं च परन्तपः। தேங்க்யூ மாதாஜி. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை கலப்படமற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். பகவான் கிருஷ்ணரை நம்ம உண்மையான தூய அனன்ய பக்தி கொண்டு மட்டுமே அவரை காண்பதும் அவரை புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையான ரகசியங்களில் என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். பகவானை பற்றி அறிந்து கொள்வது வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்தி தொண்டு. அல்டிமேட்டா கிருஷ்ணர் என்ன சொல்லிட்டு இருக்காருங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு தான் வந்து இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசி ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. मत्कर्म कृन्मत्परमो परमो मत्भक्तसङ्गवर्जितः निर्वैर सर्वभूतेषु यतमाप्येति पाण्डव। வாசிங்க மாதா. புஷ்டி ॐ வாசி. तत्सति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे जुनसंवादे विश्वरूपप्रदर्शनयोगो नाम एकोशो अध्याय। हरि ओम्। ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாமம் வந்து விஸ்வரூப தரிசனம், அத்தியாயம் வந்து 11வது அத்தியாயம், ஏகதசோ அத்தியாயம். ஹரி. தேங்க்யூ மாதாஜி. சோ எனதன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மன கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான். நிறைய இடத்துல கிருஷ்ணன் நமக்கு ஞானத்தையும் கொடுத்து ப்ராமிஸும் பண்றாங்க. ஆனா அதை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி தான் நமக்கு இல்ல இல்லையா? சோ இங்க வந்து கிருஷ்ணன் நமக்கு அல்டிமேட்டா என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா பக்தி தொண்டு தான் நம்மளை வந்து நிரந்தரமாக இந்த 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 ஜட இதுல இருந்து நம்மளை விட்டு பகவானிடத்தில் கொண்டு செலுத்தும் அப்படின்னு பாக்குறோம். தூய பக்தி தொண்டு அது எப்படி இருக்கணும்? பலநோக்கு செயல்கள்ல நம்ம ஈடுபட மாட்டோம். எனக்கு இது வேண்டும் அப்படின்ற அந்த அந்த எண்ணம் இருக்காது. மனக்கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து நாம் விடுபட்டு இருப்போம். நமக்கா ஒண்ணு நானே அனுபவிப்பவன், நானே செயல்பாட்டாளன், இது என்னுடைய குடும்பம், அந்த மாதிரியான அந்த மனக்கற்பனையோட கலங்கங்கள்ல இருந்து அவங்க முற்றிலும் விடுபட்டு இருப்பார்கள். அவர்கள் வந்து அந்த ஆத்ம ஞானத்தை உணர்ந்தவர்கள். பகவானுடைய சேவகன் நான், அவருக்கு தொண்டு செய்யணும், அந்த ஞானத்துல இருப்பாங்க. ஆஹ் அவருக்காகவே எப்போதும் செயல்களை செய்து கொண்டிருப்பார்கள். தனக்காக இல்லாம அவருக்காக. அவரை மட்டுமே வாழ்க்கையோட பரம இலக்காக வைத்திருப்பார்கள். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாக இருப்பார்கள், நண்பனாக இருப்பார்கள். ஏன் அப்படின்னாக்கா எல்லாரிடத்திலயும் பகவான் வந்து வீற்றிருக்கிறேன்னு சொன்னது அவருதானே. ஈவன் ஒரு கொசு அதுகிட்ட கூட அவங்க வந்து அன்பாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ அதுக்கு நிறைய கதைகள் இருக்கு. நமக்கு நாளைக்கு அத்தியாயம் வந்து 12வது அத்தியாயம் 20 ஸ்லோகங்கள் மட்டும்தான் இருக்கு. நாளை முடிஞ்ச நிறைய கதைகள் நம்ம பார்க்கலாம். சோ அதனால அவர் எல்லா உயிர்களிடத்திலும் பரமாத்மாவாக இருக்கிறதுனால அன்போட இருப்பாங்க, நண்பனாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள், யாருக்கும் நிந்தனை செய்யாதவர்கள், அந்த பக்தன் வந்து கண்டிப்பாக என்னை வந்தடைகின்றான் அப்படின்றத வந்து இங்க கிருஷ்ணன் நமக்கு சொல்லியிருக்காங்க. சோ இன்னையோட இதுல வந்து பாத்தீங்கன்னா
11வது அத்தியாயம். சோ இந்த அத்தியாயத்துல விஸ்வரூப யோகம், விஸ்வரூபத்தை அறிந்து கொள்வதன் மூலமாக பகவானிடத்தில் நாம் கனெக்ட் ஆறோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் கிருஷ்ணரிடத்தில் நீங்க எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கீங்க அப்படின்னாக்கா அதை எனக்கு வந்து காண்பித்து அருளுங்கள், அதை பார்க்கக்கூடிய தகுதி எனக்கு இருந்தால் அந்த பிரபஞ்ச தோற்றத்தை எனக்கு காட்டுங்கன்னு சொல்லி கேட்கிறார். கிருஷ்ணர் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்றார். நான் பல கலர்ல பல ரூபங்கள்ல இருக்கேன், இருந்தாலும் நீ கேட்கறதுனால நான் அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டுகின்றேன். அதற்கு வந்து உனக்கு தெய்வீகமான கண்களை கொடுக்கிறேன்னு சொல்றார். அர்ஜுனன் பார்க்கிறார், பார்த்து வியந்து போகின்றார். எல்லாருமே பகவானுக்குள்ளார இருக்காங்க. அப்படியே அகண்டு விரிந்து இருக்கின்றது. நிறைய கண்கள், நிறைய வாய் பார்க்கிறார், நிறைய வயிறுகள் பார்க்கிறார். வாயில இருந்து நெருப்பு வந்துட்டே இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சக்கரம் மாதிரி எல்லாரும் வந்து போயிட்டே இருக்காங்க. வாயில இருந்து ஒரு பக்கம் வராங்க, ஒரு பக்கம் திருப்பி உள்ள போறாங்க. அவர் காலம்னு சொன்னார் இல்லையா? சோ இறந்த, நிகழ்கின்ற, எதிர்காலம் எல்லாமே பகவானாக இருக்கின்றார். மகாபாரத போர்க்களத்தில் யாரெல்லாம் பாக்குறாங்களோ அந்த குருக்ஷேத்திரத்துல எல்லாருமே அவரோட வாய்க்குள்ள வேகமா போறாங்க. அதெல்லாம் பாக்குறார். பார்த்த உடனே அவர் நடுநடுங்கி போயிடுறார். கிருஷ்ணர் எப்படி எல்லாமே என்கிட்ட இருந்து தான் வந்ததுன்னு சொன்னாரே, அது அங்க தத்ரூபமா பார்த்த உடனே அவருக்கு பயம் வந்து விடுகின்றது. இப்படிப்பட்டவரை போய் நான் வந்து எவ்வளவு ஒரு நண்பனாகவோ அல்லது ஒரு உறவினனாகவோ எப்படி வந்து அவரை கிண்டல் பண்ணிருப்பேன்னு சொல்லிட்டு பயந்து போய் அவர்கிட்ட பிரார்த்தனைகளை செய்ய ஆரம்பிக்கின்றார். சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் என்ன பண்றார்? தூய பக்தி தொண்டின் மூலமாக என்னுடைய பக்தன் கண்டிப்பாக என்னை வந்து அடைகின்றான். அவன் வந்து பலநோக்கு செயல்களில் செய்யாமல் எல்லா செயல்களையும் எனக்காக மட்டுமே செய்கின்றான் அல்லவா? அதனால அவன் என்னிடம் வந்து அடைகின்றான் அப்படின்றத சொல்றார். சோ அல்டிமேட்டா இருக்கிறதுலயே உயர்ந்த யோகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य शील हरिदास ठाकुर की जय। जगत गुरु शील प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா எல்லோருக்கும் தேங்க்யூ சோ மச். நீங்க 18 நாள் வரைக்கும் நம்ம டிராவல் பண்ணியாச்சு. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாங்க மாதாஜி.